இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் தான் ஹலோ பிராண்ட் ராவாஸ் நம்ம வேசவரடி பிராண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஆஃபர் கொண்டு வந்திருக்கு. என்ன ஆஃபர் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் தான் நீங்க வாங்க ஆசைப்பட்ட கெல்வினேட்டர் குரோமா பிபிஎல் எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 17,000 ரூபாய் 23,000 ரூபாய் 20,000 ரூபாய் அந்த மாதிரி எம்ஆர்பி எல்லாம் இருக்கு. நம்ம ஸ்டோர்ல வந்தா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் எதுவுமே டேமேஜ் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து 11,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் 11,000 ரூபாய், எது எடுத்தாலும் 11,000 ரூபாய், எது எடுத்தாலும் 11,000 ரூபாய், எது எடுத்தாலும் 11,000 ரூபாய், இது எடுத்தாலும் 11,000 ரூபாய், இது எடுத்தாலும் 11,000 ரூபாய் தான். 11,000 ரூபாய் கொடுத்துட்டு இல்லாம ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்தா ஒரு பிராண்ட் ஷூனா ஃப்ரீயா கொடுப்போம். அதான் பிராண்ட் பாத்தீங்கன்னாக்கா ஸ்லெஞ்சர் பாக்ஸ் அந்த மாதிரி ஷூஸ் ஒன்று வரும். ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு ஷூ ஒன்று ஃப்ரீயா கொடுக்க போறேன். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இந்த மாதிரி விலையில கொடுக்குற ஒரே ஸ்டோர் பாத்தீங்கன்னா club365 தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கிடைக்கும். இந்த ஆன்லைன்ல கூட வாங்க ஆசைப்பட்டா 9888443057 நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விசிட் பண்ணி கஸ்டமர் வாங்க ஆசைப்பட்டா விசிட் கூட பண்ணி வாங்கிக்கலாம் கைஸ்.